ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு பிளெண்டரில் இருக்க இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ஃபீச்சரை பற்றி பார்த்துலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் காட்டும். ஓகே, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னோட பிளெண்டர் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சீனில் வந்துட்டு என்கிட்ட மல்டிபிள் நம்பர் ஆஃப் ஆப்ஜெக்ட்ஸ் இருக்குது. சரியா, மல்டிபிள் நம்பர் ஆஃப் ஆப்ஜெக்ட்ஸ் அட் டைமில் ஸ்கேல் பண்ணணும். எப்படி ஸ்கேல் பண்ணணும் அப்படின்னா, அந்த ஆப்ஜெக்ட்ஸ்க்கு இருக்க ஆரிஜினை பேஸ் பண்ணி நான் ஸ்கேல் பண்ணணும் அப்படின்னா அது எப்படி பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்துலாம். ஓகே, இப்போ நான் இந்த டிஃபால்ட் கியூபை வந்துட்டு நான் ஷிஃப்ட் டி கொடுத்து டூப்ளிகேட் பண்ணிக்கிறேன். ஓகே, கேமரா அந்த லைட்டும் டெலிட் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நான் எதுவுமே சேஞ்ச் பண்ணாமல் இந்த 3 ஆப்ஜெக்ட் செலக்ட் பண்ணிவிட்டு டிஃபால்ட்டாக எஸ் கொடுத்து ஸ்கேல் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த 3 ஆப்ஜெக்ட்ஸ்க்கும், அதாவது நான் செலக்ட் பண்ண 3 ஆப்ஜெக்ட்ஸ்க்கும் எது சென்ட்ரோ, அதாவது எது மீடியன் பாயிண்ட்டோ அதை பேஸ் பண்ணி தான் ஸ்கேல் ஆகும். அது காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு இங்கே மேலே பிவட் பாயிண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். சரியா, பிவட் பாயிண்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா டிஃபால்ட்டாக இருக்குது வந்து மீடியன் பாயிண்ட். சரியா, ஸோ இந்த மீடியன் பாயிண்ட்டும் இந்த பவுண்டிங் பாக்ஸ் சென்டரும் சேம் தான். இப்போ மீடியன் பாயிண்ட்டில் நான் ஸ்கேல் பண்ணி காமிச்சிட்டேன். ஸோ பவுண்டிங் பாக்ஸ் சென்டரும் அதே மாதிரி தான். இப்போ நான் பவுண்டிங் பாக்ஸ் சென்டர் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஜஸ்ட் எஸ் கொடுத்து ஸ்கேல் பண்ணேன் அப்படின்னா சேம் ஆப்ரேஷன் தான் நடக்குது. ஓகேவா, இதுவே இண்டிவிஜுவல் ஆரிஜின்ஸ் நான் கொடுத்தேன் அப்படின்னா, இப்போ நான் ஸ்கேல் பண்ணேன் அப்படின்னா ஈச் அண்ட் எவ்ரி ஆப்ஜெக்ட், அதாவது எல்லா ஆப்ஜெக்ட்டுக்கும் அதோட ஆரிஜினை பேஸ் பண்ணி தான் ஸ்கேல் ஆகுது. சரி, இது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஆக்டிவ் எலமெண்ட் சேஞ்ச் பண்ணேன் அப்படின்னா, இப்போது நான் கடைசியாக செலக்ட் பண்ண கியூப் இது தான். ஸோ இதுதான் ஆக்டிவ் எலமெண்ட். இந்த ஆக்டிவ் எலமெண்ட்டை பொறுத்து எல்லாம் ஸ்கேல் ஆகும். சரியா, இது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா 3D கர்சர். ஸோ 3D கர்சரை பேஸ் பண்ணி தான் எல்லாமே வந்துட்டு ஸ்கேல் ஆகும். ஓகேவா, ஸோ இதுதான் அந்த அஞ்சு பிவட் பாயிண்ட்டும். ஸோ இது ரெண்டும் சேம், மீதி 3 கொஞ்சம் டிஃப்ரெண்ட். ஓகேவா, ஸோ மீடியன் பாயிண்ட்டுக்கே நான் வச்சுட்டு, ஓகே ப்ரோ, இப்போ நான் பிவட் பாயிண்ட்டை யூஸ் பண்ணாமல் எப்படி ப்ரோ அட் டைமில் நான் ஸ்கேல் பண்ணலாம், என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். ஜஸ்ட் என் கொடுத்தீங்க அப்படின்னா சைட் டேப் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் இந்த ஐட்டமில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ரொட்டேஷனை சேஞ்ச் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. எக்ஸ் ஆக்சிஸ் ரொட்டேஷன் நான் சேஞ்ச் பண்ணேன் அப்படின்னா எனக்கு ஓகே ஒரு நிமிஷம். சரி, ஓகே, இப்போ நான் எக்ஸ் ஆக்சிஸில் இருக்க ரொட்டேஷனை மட்டும் நான் சேஞ்ச் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். நான் கடைசியாக செலக்ட் பண்ண, அதாவது என்னோட ஆக்டிவ் எலமெண்ட் மட்டும்தான் சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ பேலன்ஸ் ரெண்டுமே வந்துட்டு எனக்கு அஃபெக்ட் ஆகிருக்காது. ஸோ இது எல்லாத்தையுமே எப்படி நம்ம அஃபெக்ட் பண்ணுறது அப்படின்னா, ஜஸ்ட் ஹோல்ட் ஆன் த ஆல்ட் கீயை ஹோல்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் மூவ் பண்ணிங்க. அதாவது இப்போ எக்ஸ் ஆக்சிஸ் ரொட்டேஷனை சேஞ்ச் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆல்ட் ஒரு ஆப்ஷன் கீ. சரியா, அப்படி பண்ணிங்க அப்படின்னா ஹியர் இப்போது நான் ரொட்டேஷனை சேஞ்ச் பண்ணும்போது 3 ஆப்ஜெக்ட்டுக்கும் ரொட்டேஷன் சேஞ்ச் ஆச்சு. அந்த ஸ்கேலும் அப்படி தான். சரியா, ஸோ இது ஒன்று. ஸோ மொத்தம் 2 இருக்குது. ஸோ உங்களுக்கு எது ஈஸியோ அது யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கீழே ஒரு லைக்கை போட்டுட்டு நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் காட்டும். ஓகே, see you next video.